விசுவாசி, உனக்கெல்லாம் வாய்க்கும். நம் தேவன் நல்லவர், நம் தேவன் வல்லவர், நம் தேவன் பெரியவர், என் தேவன் வல்லவர். அவரை விசுவாசி, உனக்கெல்லாம் வாய்க்கும். உன் தேவனை விசுவாசி, உனக்கெல்லாம் வாய்க்கும். கரங்களை உயர்த்தி, என் தேவன் பெரியவர், என் தேவன் நல்லவர், நம் தேவன் பெரியவர், நம் தேவன் நல்லவர். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை, என் தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. எவ்வளோ பெருசாக அவரை கற்பனை பண்ண முடியுமோ அவ்வளோ பெருசாக கற்பனை பண்ணுங்க. உங்களால் கற்பனை பண்ண முடியுதா? நீ எவ்வளோ பெருசா, ஓ மேக்னிஃபை தி லார்ட் அப்படின்னு தாவீது அழைக்கிறான். தாவீது சொல்கிறான், என்னோடு வந்து கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அப்படிங்கிறான். எல்லாம் அவங்களோட வந்திருந்த கூட்டம்லாம் இந்த மாதிரி நல்ல கூட்டம் கிடையாது. அவங்க கூட வந்திருந்ததுலாம் யார் தெரியுமா? ஆமாம், அப்ரஸ்ட், சப்ரஸ்ட், டிப்ரெஸ்ட், எல்லாம் ஒடுக்கப்பட்டவங்க. ஊர்லே அவனை மாதிரி குறை சொல்கிறான் எவனும் கிடையாது. அந்த மாதிரி குரூப்பை வச்சு சபை நடத்திட்டா எவ்வளோ எவ்வளோ பெரியவர் பாருங்க. தாவீது எவ்வளோ பெரியவன் பாருங்க. நம்மலாம் அந்த குரூப்பில் இல்லை. நம்ம அவன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆராதிக்க ரெடியாக இருக்கிறோம். அவன் எவ்வளோ பக்கத்தில் அவங்க பார்த்து சொல்லுங்கள், உங்கள் கற்பனை எவ்வளோ பெருசோ அவ்வளோ பெருசாக அவர் நல்லவராக இருக்கிறார். எங்கள் அப்பா எவ்வளோ பெருசு தெரியுமா அப்படின்னு சின்ன பிள்ளை சொல்லுவாங்க பார்த்தீங்களா? சின்ன பிள்ளை 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பான். டேய், உங்கள் அப்பாட்ட 10 கார் இருக்கா, எங்கள் அப்பாட்ட 20 கார் இருக்குடா அப்படிமா. அதை மாதிரி இன்னைக்கு ஆண்டவரை இல்லாததை பீத்த சொல்லலை. அவள் வானமும் பூமியும் அவருக்கு அவருடைய பாதப்படி. அவன் அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை, என் தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. நம் தேவன் பெரியவர், என் தேவன் நல்லவர், என் தேவன் பெரியவர், நம் தேவன் நல்லவர். அவரை விசுவாசி, உனக்கெல்லாம் வாய்க்கும். உன் தேவனை விசுவாசி, உனக்கெல்லாம் வாய்க்கும். ஹல்லேலூயா. எல்லாம் கரங்களை உயர்த்தி தேவனுக்கு நன்றி செலுத்தலாம். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்திற்கு கர்த்தர் நீர் பாராட்டுகிற பெரிய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இன்னும் பழுகி, இன்னும் பெருகி, இன்னும் இந்த பூமியை நிரப்பி, ஆண்டவரே நீர் தேவன் என்பதை இந்த உலகத்திற்கு வாய் சொல்லாம எங்க கிரியைகளினாலே, நீர் செய்த அற்புதங்களினாலே நீர் எவ்வளவு பெரியவர் என்பதை ஆண்டவரே ஒவ்வொருவரும் விளங்க பண்ணண்டு. ஆண்டவரே, இந்த தேசம் நீர் எவ்வளவு பெரியவர் என்பதை எங்களை பார்த்து அறிந்து கொள்வதாக. எல்லாம் கரங்களை உயர்த்தி ஒரு முறை நான் சொல்றதை அப்படியே சொல்லுங்களேன். இந்த தேசம் முழுவதும் நீர் எவ்வளவு பெரியவர் என்பதை, நீர் எங்களை ஆசீர்வதித்திருப்பதை பார்த்து அறிந்து கொள்ளட்டும். ஆமென். என் தேவன் பெரியவர், நம் தேவன் நல்லவர், என் தேவன் பெரியவர், நம் தேவன் நல்லவர். அவரை விசுவாசி, உனக்கெல்லாம் வாய்க்கும்.
கட்டளையிட நிற்கும். என் தேவன் சொல்ல ஆகும். அவர் கட்டளையிட நிற்கும். என் தேவன் பெரியவர், என் தேவன் நல்லவர். நம் தேவன் பெரியவர், நம் தேவன் நல்லவர். அவரை விசுவாசி, உனக்கெல்லாம் வாய்க்கும். உன் தேவனை விசுவாசி, உனக்கெல்லாம் வாய்க்கும். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. நம்ம தொடர்ந்து ஆவியின் பரிமாணங்களை குறித்து கவனித்து வருகிறோம். போன வாரம் கற்பனையை குறித்து பேசணும். கற்பனை எத்தனை பேர் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எத்தனை பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க? ரைட், எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கற்பனை ஆற்றலை தேவன் கொடுத்த கிஃப்ட்டு, ஆண்டவர் நமக்கு கொடுத்த பிரதானமான கிஃப்ட்டில் என்னென்னா, ஒரு தகப்பன் ஒரு பிள்ளை கொடுக்குற பிரதானமான கிஃப்ட் என்ன தெரியுமா? அவருடைய இமேஜ் தான், இல்லையா? அவர் கொடுக்குற காரோ, அவர் கொடுக்குற பங்களாவோ இல்லை, நீங்கள் சேர்த்து வைக்கிறத காட்டிலும் உங்கள் இமேஜை உங்கள் பிள்ளைகள்கிட்ட கொடுத்துருக்கீங்க பாருங்கள். அதுதான் தகப்பன் கொடுக்க முடிய பெரிய கிஃப்ட்டு. அவ்வளோ பெரிய தேவன் தம்முடைய ரூபத்தையும் தம்முடைய சாயலையும் நமக்கு கொடுத்து நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பூமியை நம்ம கையில் கொடுத்துருக்கிறது தான் பெரிய கிஃப்ட்டு. இந்த பூமியில் நம்ம பழுகி பெருக வேண்டுமானால் நமக்கு முக்கியமான தேவை ஒன்று, அது இமேஜினேஷன். ஆமென், கற்பனை. இந்த கற்பனையை இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. இன்னும் ஒரு 2-3 வாரம் இருக்குது. இதை பேச பேச அநேக அற்புதங்கள் நீங்கள் கற்பனை செஞ்சது எல்லாம் தேவன் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருவதை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆமென். கற்பனை பண்ணுறது எல்லாம் சொல்லுங்கள், நான் கற்பனை பண்ணுறத நான் பார்ப்பேன், நான் ஒரிஜினலாக பார்ப்பேன். ஆமென். எத்தனை பேர் கற்பனை பண்ணுறீங்க? போன வாரத்துலேருந்து புது புது கற்பனை யாருக்காவது வந்துச்சா பாருங்கள். புது புது கற்பனை நிறைய கைகள் இருக்குது. இந்த நாளில் இப்போ டைம் இன்னைக்கு கம்யூனியன் இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம பார்க்க போகிறோம். லா ஆஃப் ஃபர்ஸ்ட் மென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் முறையாக ஒரு காரியத்தை பைபிளில் எங்கே எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இமேஜினேஷனை குறித்து, கற்பனையை குறித்து வேதத்திலேருந்து வரிசையாக வரலாம். போன வாரம் நம்ம தொடங்கினோம். இந்த வாரம் முதல் முறையாக கற்பனையை குறித்து வேதத்தில் எங்கே குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, ஆதியாகமம் 6வது அதிகாரம் அதில் 5வது வசனத்தை வாசித்தீங்கன்னா, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகள் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. இந்த இடத்துல இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இருதயத்தின் நினைவுகளின் தோற்றம். எல்லாரும் அதை மாத்திரம் வாசிக்கலாமா? இருதயத்தின் நினைவுகளின் தோற்றம். இன்னும் உற்சாகமாக சொல்லுங்க பார்க்கலாம். இருதயத்தின் நினைவுகளின் தோற்றம். இங்கே தான் இமேஜினேஷன். இங்கிலீஷ் பைபிளில் நீங்கள் கேஜேவி வாசிங்களா, மற்ற நிறைய டிரான்ஸ்லேஷனில் என்ன பயன்படுத்துகிறாங்கன்னா, அவங்களுடைய இமேஜினேஷன் எப்படி இருக்குமா? தேவனுக்கு விரோதமாகவே இருக்கிறது. ஆண்டவர் ஒரிஜினலாக படைக்கும் போது தம்முடைய இமேஜை மனுஷனுக்கு கொடுத்தனால அவர் கற்பனை பண்ணி நம்மளை படைத்தது போல அந்த கற்பனை திறனை மனுஷனுக்கும் என்ன பண்ணிருக்கிறார்? கொடுத்து நீ கற்பனை பண்ணு அப்படிங்கிறார். இவன் கற்பனை பண்ணும்போதே சிங்கம் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணுகிறான். சிங்கத்தை பார்த்தது இல்லை. சிங்கம் கெர்ச்சிக்குமா, சிங்கம் வேட்டையாடுமா, இது எதுவுமே தெரியாது. ஆனால் பார்க்குறான். அதை பார்த்தோன்னே சிங்கம் கெர்ச்சிக்கும் அப்படின்னு சொல்லி, சிங்கம் காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லி, சிங்கம் அது அப்படியே அது மிரட்டுச்சுன்னா காடு நடுங்கும் அப்படின்னு சொல்லி அதற்கு சிங்கம் என்று பெயரிடுகிறான். அவன் கற்பனை பண்ணி பார்க்குறான், இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்குறான். அவைகளுக்கு பெயரிடுகிறான். அவைகளுக்கு என்ன பெயரிட்டானோ அதுவே அவைகளின் பெயராய் மாறிட்டு.
இப்போ இந்த இமேஜினேஷனை ஆண்டவர் ஆதாமுக்கு ஒரு நல்ல இன்டென்ஷனில் கொடுக்குறார். என்ன இன்டென்ஷனில் கொடுக்குறார் அப்படின்னா, நீங்கள் பழுகி பெருக வேண்டுமானால் உங்களுடைய கற்பனை திறனை நீங்கள் என்ன பண்ணணும், பயன்படுத்த வேண்டும். இந்த கற்பனை திறனை பயன்படுத்துவதற்கு நான் கூட நிற்பேன் அப்படிங்கிறார். நீங்கள் வாழும் உலகம் முப்பரிமாணங்களை உடையது. நான் 4ஆம் பரிமாணத்தில் இருக்கிறேன். அதாவது இந்த உலகத்தை சாராத ஒரு வேர்ல்டில் நான் இருக்கிறேன், பரலோகத்தில் இருக்கிறேன். அங்கே நான் டெய்லி வருகிறேன். ஏன் கூட நீங்கள் ஃப்ளோ பண்ணுங்க, ஏன் கூட நீங்கள் நடங்க. நம்ம 2 பேரும் என்ன பண்ணலாம், அந்த பூமியை எப்படி பண்ணலாம், எப்படி கீழ்ப்படுத்தலாம், எப்படி உங்களை நான் பழுகி பெருகலாம் அப்படின்னு நான் திட்டம் வைத்திருக்கிறேன். அந்த திட்டத்தோடு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கொஞ்சம் என் கூட இணைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி தேவன் அவர்களுக்கு கற்பனையை கொடுக்கிறார். இந்த கற்பனை தேவன் கொடுக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்னைக்கு இந்த கற்பனையை பயன்படுத்தி தேவனே விரோதமாய் மாற்றிட்டாங்களோ, அன்னையிலேருந்து இந்த கற்பனை எப்படி ஆயிடுச்சுன்னா, சிந்தையில் ஒரு மாறுபாடு வந்துருச்சு. வீண் சிந்தை வந்து விட்டது. தேவனோடு நடக்கக்கூடிய கற்பனையிலிருந்து அவர்கள் எங்கே வந்துட்டாங்க அப்படின்னா, மனுஷன் வீண் சிந்தனைக்கு வந்துட்டான். எல்லாம் சொல்லுங்க, இமேஜினேஷன்லேருந்து வெயின் இமேஜினேஷனுக்கு வந்துட்டான். நல்ல கற்பனையிலிருந்து மனுஷன் எங்கே வந்துட்டானா, தவறான சிந்தைக்கு வந்துட்டான். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த வழியை பிசாசு அறிந்திருந்ததுனால தேவன் வருகிற அதே அவென்யூவில் பிசாசு என்ன பண்ணிட்டான், மனுஷனை விழ தள்ளிட்டான். அதனுடைய வீழ்ச்சியினுடைய நிறைவை தான் இங்கே நம்ம பார்க்குறோம். அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது. ரொம்ப பேட் இமேஜினேஷனுக்குள்ளே போயிட்டான். நல்ல காரியத்தை கற்பனை பண்ணி இந்த உலகத்தை ஆண்டுக்கு செழிப்பா அப்படின்னா, அவன் எதை கற்பனை பண்ணிட்டான் அப்படின்னா, தேவையில்லாதத வீண் காரியங்களை, தேவனுக்கு விரோதமான காரியங்களை கற்பனை பண்ணனால இந்த கற்பனை என்னும் ஆற்றலை இப்போ மனுஷன் அப்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்யூஸ் பண்ணுறான். இது இங்கே தொடங்குது. வெள்ளத்தை வைத்து தேவன் ஒரு மனித கூட்டத்தை அழித்தாலும் மறுபடியும் கற்பனையை வைத்து அவன் என்ன பண்ணுறான் பாருங்க. இது இன்னும் அடுத்த ஸ்டெப்பு போய் உயருது. இன்னொரு இடத்துல பாருங்க, ஆதியாகமம் 11ஆவது அதிகாரம் வாசிங்க, 4வது வசனம் வாசிங்க. பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக. பார்த்தீங்களா, கற்பனை எங்க போயிருச்சு பாருங்க, எங்க போயிருச்சு. நமக்கு பேர் உண்டாக, நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பேரை போஸ்டர் அடிச்சு என்ன பண்ணிக்குவோம், ஒட்டிக்குவோம். நம்ம பேரை நம்ம என்ன பண்ணுவோம், பெருமைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவங்க கூப்பிடும்போது என்ன நடக்குதுன்னா, அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க, 5வது வசனம். மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். இந்த வார்த்தையை நான் வாசிக்கும் போதே எனக்கு புல் அரிச்சிச்சு. என்ன புல் அரிச்சதுன்னா, 4வது வசனம் வாசிங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு கேள்வி வரும்னு தெரியல. 4வது வசனம் எப்படி இருக்கு பாருங்க. 4வது வசனம் எல்லாம் சேர்ந்து வாசிக்கிங்களா? பின்னும் அவர்கள், நம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி. எல்லாம் கவனிக்கிறீங்களா? கட்டினா கட்டுவோமா, கட்டிட்டாங்களா? கட்ட போறாங்க. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? நம்ம வாங்க ஒரு திட்டத்தை சொல்றாங்க, நம்ம கட்டி நமக்கு ஒரு பேரை என்ன பண்ணுவோம், உண்டாக்கும் வாரும் என்று சொல்லி கொண்டார்கள். இப்போ 5வது வசனம் கவனிங்க. அங்க கற்பனையுடைய ஆற்றலை பாருங்க. மனுபுத்திரர் சிவில் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, கட்டி திட்டம் தான் போட்டிருக்காங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் பார்க்க கர்த்தர். இவங்க கட்டவே ஆரம்பிக்கலையே, அப்ப எங்க கட்டுனாங்க? சூப்பர். அது பேர் தான் மனக்கோட்டை. இமேஜினேஷனுக்கு இன்னொரு பேர் என்னது? மனக்கோட்டை கட்டாத. எல்லாம் காதலன் காதலியை பார்த்து சொல்லுவான், நீ ஒன்றும் மனக்கோட்டை கட்டிடாத, நம்ம வீடெல்லாம் ஒத்துக்குவாங்கன்னு நினச்சிக்காத. மனோராஜ்யம் அப்படின்னு தமிழ் நிறைய வார்த்தைகள் இருக்கு, நிறைய எழுதிட்டு வந்துருங்க. அதனால் இன்னைக்கு சொல்றதுக்கு டைம் இல்லை, நான் வர்ற நாட்களில் சொல்கிறேன். மனோராஜ்யம்
அவங்க இமேஜினேஷனில் என்ன பண்ணிட்டாங்க, கட்டடத்தை கட்டி முடிச்சுட்டாங்க. ஆக்சுவலாக வானலாவிய கோபுரம்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இங்கேருந்து அப்படியே வானத்தை தொடுற மாதிரி கோபுரம் கிடையாது. ஜிகுராட் அப்படின்னு சொல்லி பாபிலோனியன் சிஸ்டத்தில் இந்த கல்டிக் ப்ராக்டிஸ்க்காக என்ன பண்ணுறாங்கன்னா, தேவனுக்கு விரோதமான எல்லா ஆராதனையும் கொண்டு வரும்படிக்கு வானத்தோடு தொடர்புடையணும் ஆஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாம் கூடி சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்த ஒரு கோபுரம் மாதிரி கட்டும். இந்த ஜிகுராட்ஸை போய் நீங்கள் கூகுளில் பண்ணிங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு கோவில் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் எக்ஸாக்ட்லி இந்த ஜிகுராட்டோடைய வடிவமாக ஒரு பெரிய ஆர்கியாலஜிஸ்ட்டை வந்து சொல்லி காமிக்கிறாங்க. எக்ஸாக்ட்லி அதான் நடக்குது அப்படின்ட்டு. கோவில் எத்தனை பேர் போய் பார்த்துருக்கீங்க? கோவில் பார்த்தா அந்த சிற்பங்களெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கற்பனையை தூண்டும். போய் பார்க்கும்போதே அவருடைய கற்பனையை நீங்கள் நல்ல போலன்னா போய் பாருங்கள், போய் கவனித்து பாருங்கள். அவைகளெல்லாம் எதை தூண்டும்னா உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி காரியங்களை வைத்திருக்கிறாங்க. இந்த பாபிலோனியன் சிஸ்டம் இப்படி தான். அவங்க கற்பனையை வைத்து உணர்வுகளின் அடிப்படையில் மனித குலத்தை அடக்கி ஆளுகை செய்து அவங்கள கீழ்ப்படுத்தணும்னு இவங்களுக்கு ஆசை. தேவனுக்கு ஆசை இவங்க பழுகி பெருகி பூமியை நிரப்பி பூமியை கீழ்ப்படுத்தணும்னு. ஆனால் இவர்களுக்கு விரோதமாய் என்னெல்லாம் பாபிலோனியன் சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்கன்னா, ஆராதனை முறைகளை மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது, இவங்க கட்டிடமே கட்டலை, ஆனால் கற்பனையில் கட்டிடத்தை என்ன பண்ணிட்டாங்க, பிளானை முடிச்சிட்டாங்க. இந்த கட்டிடத்தை அவர்கள் கற்பனையில் கட்டுகிற கட்டிடத்தை தேவன் வந்து என்ன பண்ணுறாராம், மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். அதுக்கப்புறம் என்ன நடக்குது பாருங்க, அவர் சொல்றதை கவனிங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான வசனம் இது. அப்பொழுது கர்த்தர், எல்லாம் கவனிங்க, இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாக இருக்கிறார்கள். ஒரே கூட்டமாக நம்ம எல்லாம் கடந்து வந்திருக்கோம். அந்த நாளில் எல்லாம் ஒரே கூட்டமாக இருக்கிறோம்னு சொல்கிறவங்க கரங்களை உயர்த்துங்க. ஆண்டவரே, இந்த நாளில் ஒரே கூட்டமாய் எங்களை கூடி வர பண்ணியிருக்கிறீர். அந்த நாளில் ஒரே கூட்டமாய் கடந்து வந்து அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷை இருக்கிறது. அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். இப்பொழுது தாங்கள் செய்ய கற்பனை பண்ணினது. நீங்க கேஜேவி வாசிப்பாருங்க. கேஜேவி யாராவது பைபிள் வச்சிருக்கீங்களா? கேஜேவி பைபிள். ஒரே கூட்டமா இருக்கிறாங்க, ஒரே பாஷை தான் இருக்கு. பக்கத்தில் ஒரு ஹைஃபை கொடுங்க. நம்ம எல்லாம் ஒரே கூட்டம் தான், நம்ம எல்லாம் ஒரே பாஷையை தான் என்ன பண்றோம், பேசுகிறோம். யாராவது கேம்யான்னு எதுங்க எங்க கொரியாலேருந்து வந்திருக்கீங்களா? இல்லை, ஒரே பாஷை. எல்லாத்துக்கும் பாஷை புரியும் தானே? பாஷை புரியாட்டி இன்னைக்கு சாப்பாடு வைக்கும் போது தான் தெரியும். அவியல் வைனா நீங்கள் எதை வைப்பீங்க, ரசத்தை ஊற்றுவீங்க. இதான் பிரச்சனை, பாஷை இல்லைன்னா. ஆண்டவருக்கு இது தெரியும். இவங்க கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டா கட்டிடுவாங்கன்னு தெரியும். இவங்க கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது வாய்க்கும் அப்படின்னு தெரியும். இது ஆண்டவர் விரோதமாக இருக்கிற காரணம் என்னன்னா, இவைகள் எல்லாம் அவர் வைத்த திட்டங்களிலிருந்து மாறாக எங்கே போயிட்டு இருக்கு, வேற ரூட்டுக்கு போகுது. பாருங்களேன், கேஜிவி பாருங்க. அந்த லார்ட் said, behold, the people is one and they have all one language and this they begin to do. Now nothing will be restrained from them which they have imagined to do. இங்கிலீஷ் எவ்வளோ பவர்ஃபுல்லாக எழுதிருக்காங்க பாருங்க. அவங்க இன்னும் செய்ய நினைத்தது, நீர் செய்ய நினைத்தது தடை, நீ பாடணும், நீ செய்ய, இது எல்லாமே எதோட கனெக்டடாக இருக்கு, ஆண்டவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாம. ஆண்டவரும் எப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாரு, கற்பனை பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் பண்ற கற்பனையை அவரோடு பார்ட்னர் ஆகும்படி உங்களை அழைக்கிறார். அதுதான் ஆவியிலே நடப்பது. அதுதான் ஆவிக்குரியவர்கள். ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்சத்துக்குரியவன் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறான். இதனால எத்தனை பேர் ஆவிக்குரியவன் இருக்கீங்க? ரைட். இது நெகட்டிவாக பயன்படுத்தலாம்னா பாசிட்டிவுக்கு சாத்தியமா இல்லையா? இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒரே கூட்டமாக இருக்கிறோம், நம்ம எல்லாம் ஒரே பாஷையை பேசுகிறோம். நம்ம நினச்சது ஒன்றும் தடைப்படாதுன்னு பரலோகத்துக்கு தெரியுமா தெரியாதா? நம்ம தீமையும் செய்யலாம், நன்மையும் செய்யலாம். நம்ம தீமையை பிளான் பண்ணாலும் ஒன்றும் தடைப்படாது, நம்ம நன்மையை பிளான் பண்ணாலும் ஒன்றும் இந்த பூமியில் என்ன பண்ண முடியாது, தடை பண்ண முடியாது. இந்த நாளில் நன்மையை நினச்சி தேவன் நம்முடைய வாழ்க்கையில இந்தியாவில் திருநெல்வேலியில் தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படணும் அப்படின்னு எத்தனை பேர் உறுதியாக இதை கற்பனை பண்ணுறீங்கன்னு மாத்திரம் உங்கள் கையை தூக்குங்களேன். மற்றவங்க இது வந்து கற்பனை ரொம்ப எவ்வளோ பவர்ஃபுல்னு இப்போ காமிச்சிட்டேன். இன்னையிலேருந்து நீங்கள்
என்ன பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்ன பண்ண ஆரம்பிக்கணும்? சொங்கி மாதிரி தூங்கிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் தூங்கினாலும் என்ன பண்ணணும் சொல்லுங்கள். இன்னையிலேருந்து நீங்கள் கற்பனையை தொடங்குங்க. நீங்கள் கற்பனை நினைக்கிறத தடை பண்ணவே முடியாது. நீங்கள் எதை கற்பனை பண்ணுறீங்களோ அவைகளை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் உறுதியாக இருக்கிறார். அவங்க திருத்துவ தேவர்களை கூப்பிடுறார், வாங்க பிதா குமாரன் பரிசு 3 பேரும் வந்து பார்ப்போம். இவங்க இதை செஞ்சிட்டாங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு தடை பண்ணவே முடியாதுன்னு கீழே இறங்குகிறார். நத்திங் வில் பி ரீஸ்ட்ரைன் ஃப்ரம் தம் விச் தே ஹாவ் இமேஜின் டு டூ. இன்னொரு வசனத்தை வாசிப்போம். இதை வாசிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ புரிஞ்சிருச்சா? இப்போ ஜனங்கள் கற்பனையை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க. கற்பனை பண்ணும்போதே எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற அறிவு ஜனங்களுக்கு வந்துருச்சு. இந்த கூட்டத்திலிருந்து ஆபிரகாமை தேவன் என்ன பண்றாரு? அழைக்கிறார். பாபிலோனியன் சிஸ்டத்திலிருந்து கிங்டம் சிஸ்டத்திற்கு ஒருவனை அழைக்கிறார். ஆபிரகாமை அவர் சொல்ற வார்த்தை என்ன? நீ உன் தேசத்தையும் உன் இன தேசத்தை ஏன் விடணும்? ஏன்னா என்ன தேசத்தில் குடியிருக்கிறான்? ஊர் என்னும் கல்தேர். அங்கே தான் சால்டியன்ஸ், அங்கே தான் பாபிலோனியன்ஸ் இருக்கிறாங்க. அவங்க கற்பனை விரோதமாகவே இருக்குது. ஆண்டவருக்கு விரோதமாகவே கற்பனை பண்ணிட்டு இருக்கான். அந்த கூட்டத்திலிருந்து ஆபிரகாமை தேவன் அழைத்து, இப்போ அவரை அழைச்சிட்டு கற்பனையை நீ பண்ணாதன்னு சொல்லலை, அவனை கற்பனைக்குள்ளே தூண்டுகிறார் தேவன். என்ன தூண்டுகிறார்? வானத்தின் நட்சத்திரங்களை பார், கடற்கரை மணலை பார், பாரு பாரு பாருங்கிறார். நான் போகிறவன சொன்னேன், எப்பெல்லாம் பாருன்னு சொல்கிறாரோ அப்பெல்லாம் அவர் செஞ்சு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறாருன்னு அர்த்தம். அவன் நீங்கள் இப்போ மஞ்சக்கா வீட்டில் கறி குழம்பு வச்சுட்டு நல்லா கொதிக்க கொதிக்க கறி குழம்பு வச்சுட்டு அஸ்வின்கிட்ட வந்து பார் அப்படின்னு கொடுத்தா என்ன அர்த்தம்? ஃபஸ்ட்டு கறி குழம்பை பற்றி பேசும்போதே எங்களுக்கு எப்போ முடிப்பீங்கன்னு இப்போ நீங்கள் கற்பனை பண்ணுறது எனக்கு அப்படியே உங்கள் கற்பனையெல்லாம் எனக்கு புரியுது. என்ன அர்த்தம்? செஞ்சு முடிச்சிட்டாருன்னு அர்த்தம். பக்கத்தில் உங்கள் பார்த்து சொல்லுங்கள், செஞ்சு முடித்ததை உங்கள்கிட்ட வந்து காமிச்சா நீங்கள் மூஞ்ச திருப்பிக்க கூடாது. ஹோல் பிளானை பார்ட்னர்ஷிப்புக்கு ஆண்டவர் அழைக்கிறார். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவர் செய்து முடித்தவைகள். நமக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களும் அவர் என்ன பண்ணிட்டாரு? நிறைவேற்றி முடித்து பார் அப்படின்னு சொல்லும் போது அதை நீங்க என்ன பண்ணணும்? பார்க்கணும். நீங்க பார்க்கறது என்னன்னா, அவர் கற்பனையை நீங்க கற்பனை பண்ணணும்னு உங்களை தேவன் அழைக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எதை கற்பனை பண்ணுகிறாரோ அதை நீங்களும் கற்பனை பண்ண வேண்டும் என்று உங்களோடு பார்ட்னர்ஷிப்புக்கு தேவன் அழைக்கிறார். அந்த பார்ட்னர்ஷிப் இந்த உலகத்திலே பவர்ஃபுல்லான பார்ட்னர்ஷிப்புங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேரால் கற்பனை பண்ண முடியும்? அப்படியே கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நீர் எங்களை அழைக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் எங்கள் மனதில் விஸ்தாரமான இடம் உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்கள் மனதில் இருக்கிற கற்பனையை டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் நிறைய காரியம் இருக்குது. ஆனால் கற்பனையை என்கரேஜ் பண்ணுறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இருக்கிறார். இந்த நாளில் கற்பனை பண்ணுறது எல்லாம் எல்லையே கிடையாதுங்க, லிமிட்டே கிடையாது. இது வேற கற்பனை பண்ணு அப்படின்னு லிமிட்டே கிடையாது. மனுஷன் எதையெல்லாம் கற்பனை பண்ண முடியுமோ அவைகளெல்லாம் தேவனோடு இணைவானால் அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. எப்படியோ அவன் கற்பனை பண்ணினதும் தடைப்படுறதுக்கு இந்த உலகத்தில் வேற சக்தியே இல்லை. ஹல்லேலூயா. இப்போ தேவன் அழைக்கிறார். ஆபிரகாம் அழைச்சிட்டு நட்சத்திரங்களை பார் அப்படிங்கிறார். நட்சத்திரங்களை பார்க்கும்போதே என்ன தேவன் முடிச்சிட்டார்னு அர்த்தம்? இவனுடைய சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருக்கும் அப்படின்னு தேவன் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட வந்து என்ன பண்றாரு? நட்சத்திரங்களை பார் அப்படிங்கிறார். ஒன்றும் செய்யாமல் வீட்டில் இருந்த ஒருத்தனை அழைச்சி, வா உங்கள் வீட்டை விடு, உங்கள் அப்பா வீட்டை விடு, வா நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ அப்படின்னு ஒருவனை அழைத்து அவனை பார் அப்படின்னு சொல்லி அவனை என்கரேஜ் பண்ணி, நட்சத்திரங்களை பார் அப்படின்னு சொல்லும்போது கற்பனை பண்ணு அப்படின்னு தேவன் ஆபிரகாமை அழைக்காட்டி தேவன் எதற்காக நட்சத்திரங்களை காமிக்கணும்? நான் கேட்குறேன், எதுக்காக காமிக்கணும்? எதுக்காக ஆபிரகாம் அழைக்கணும்? எதுக்காக காமிக்கணும்? ஏன்னா அவர் நமக்காய் செய்து முடித்திருக்கிறார். அவன் பார்க்க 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 தேவனோடு இணைந்து கொள்கிறான். நீ வலப்புறமும் இடப்புறமும்
வலப்புறம், இடப்புறம், தென்புறம், மேற்கு எல்லாத்தையும் பார் அப்படிங்கிறார். மறுபடியும் அழைக்கிறார். இன்னைக்கு நம்மளை அழைச்சா, இன்னைக்கு என்னெல்லாம் அழைச்சா நான் தான் ட்ரோன் விட்டுருப்பேன் மேலே. எனக்கு மேலே என்ன பண்ணியிருப்பேன், ஒரு ட்ரோனை விட்டு, ஆண்டவரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, என் கண்ணு எவ்வளோ தான் பார்க்குது, ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் தான் பார்க்குது, அதுக்கு மேலே என்ன பண்ணுவோம், ட்ரோனை விட்டு ஒரு அன்னைக்கே காணான்னு அவன் ரொம்ப லிமிட்டடாக ஆக்கிட்டான். இதை நான் வளைச்சி போட்டிருக்கலாம் அன்னைக்கே. பக்கத்தில் கை பிடிச்சி சொல்லுங்க, சொத்தெல்லாம் வளைக்கிறதுக்கு தான் உங்களை கூப்பிடுறாரு. நீங்கள் எனக்கு வேண்டாம், நான் பரலோகம் தான் எனக்கு, ஆண்டவர் அங்கே தங்க வீதியை வச்சிருக்கிறார், அங்கே போவேன்னா உங்கள் சொத்தை எழுதி தந்து போங்க, கிங்டம் சர்ச்சுக்கு எழுதி தந்து நாங்களாவது வச்சுக்கிறோம். ஒன்றும் ஆகாத, அது என்ன சொல்லுவாங்க, புறம்போக்கு நிலத்தெல்லாம் தேவன் தம்முடைய ராஜ்யத்திற்காக வைத்திருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தான் செய்யணும் பாருங்க அப்படின்னு சொல்லணும். அருள் என்ன அப்படியே வீட்டை சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கிறார். ஒரு ஹைஃபை கொடுங்க. ஹைஃபை கொடுத்துட்டு இன்னையிலேருந்து கற்பனை பண்ணுங்க. கற்பனை பண்ணும்போது, அதாவது கற்பனைனா உங்களால் முடியாததான் கற்பனை பண்ணணும். இப்போ பாருங்களேன், என்னையால் இப்படி இறங்க முடியும். இப்போ நான் இறங்க போகிறேங்கன்னு நான் கற்பனை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. என்னையால் முடிகிறத நான் கற்பனை பண்ணவே வேண்டாம். என்னையால் எட்டாததை, எனக்கு புரியாததை நான் கற்பனை பண்ணாதான் நான் தேவனோடு என்ன பண்ணி கொள்கிறேன், நான் இணைந்து கொள்கிறேன். இன்னொரு வசனம் கூட வாசிங்க. இப்போ புதிய ஏற்பாடு வாங்க. புதிய ஏற்பாட்டில் இதை சூப்பராக ஆண்டவர் பயன்படுத்துகிற இடங்கள்லாம் நம்ம பார்ப்போம். ஒரே ஒரு வசனத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். எபேசியர் 1:18. அங்கே தான் புதிய ஏற்பாட்டில் கற்பனை குறித்து பேசுகிறார். எபேசியர் 1:18 வாங்க. அந்த வசனத்தை சத்தம் வாசிங்க. அதை பேஷன் டிரான்ஸ்லேஷன் எனக்கு வேணுமா? ஃபஸ்ட்டு தமிழில் வாசிப்போம், அப்புறம் பேஷனில் போகலாம். தாம் நம்மை உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்கள் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தின் மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து அவரிடத்திலே நடப்பித்த இந்த மனக்கண்கள் எல்லாம் சொல்லுங்க. மனக்கண்களுக்கு கிரீக் மூலப்பதத்தில் என்னதான் பயன்படுத்தியிருக்காங்க, பிரகாசம் உள்ள இமேஜினேஷன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். பவுல் பேசுறாரு. இது ஆண்டவருடைய ஆவினால நிரம்பி பேசுறாரு. பேஷன் டிரான்ஸ்லேஷன் பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். தேவன் எதெல்லாம் உங்களுக்காக கற்பனை பண்ணுன்னு, சில நேரம் நீங்கள் கனவுகளை கூட கெட்ட கனவுன்னு நினைக்கக்கூடாது. அவைகளெல்லாம் இன்விடேஷன். கற்பனை பண்ணும்படி என்ன பண்ணுறாரு, அழைக்கிறார். எத்தனை பேர் நான் சொல்கிறத ஒத்துக்க முடியும்? நீங்கள் ஒத்துக்கலாம்னு பரவாயில்ல, ஆனால் இதை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு அநேக வேளையில் உங்கள் கைக்கு எட்டாததெல்லாம் ஆண்டவர் காமிச்சிருக்காரா கனவா? இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் மறுபடியும் அதை நினைவுபடுத்த, அதை எல்லாமே தேவன் இன்விடேஷன் கொடுக்குறாருன்னு அர்த்தம். நம்ம என்ன நினச்சிட்டோம், அடப்போப்பா இப்போ ஒன்றும் பேங்க் பேலன்ஸை பார்த்தா வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். உங்களால் முடியாத அநேக வேளையில் உங்கள்கிட்ட இறங்கும் போது தேவன் உங்களை கற்பனைக்குள்ளே அழைக்கிறார் என்று அர்த்தம். தேவன் நான் பார்க்குறத நீ பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுகிற தருணங்கள். அல்லேலூயா. கற்பனைனா என்னது? ஆண்டவர் கொடுத்த கற்பனைன்னா அவர் பார்க்கிறத நாம் பார்ப்பதே. பேஷன் டிரான்ஸ்லேஷன். பேஷன் நியர்லி ஒரிஜினல். ஐ ப்ரே தட் த லைட் ஆஃப் காட் வில் illuminate the eyes of your imagination. The eyes of your imagination. எல்லாம் சொல்லுங்க, eyes of your imagination. பக்கத்துல நம்ம பார்த்து சொல்லுங்க, eyes of your imagination. உங்களுக்கு எத்தனை கண்ணு? 2 கண். ஒத்த கண்ணா 2 கண்ணா? 2 கண்ணு கை தூக்குங்க. ரைட். நீங்கள் இந்த குமரி முத்து மாதிரி இப்படி பார்க்கலையே. குமரி முத்து எங்கே பார்க்குறான்னே தெரியாது.
நமக்கு 2 கண்ணு கொடுத்துருக்கிறார். நமக்கு 3 கண்ணு கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறவங்க நீங்கள் கையை தூக்குங்க. 2 கண்ணு ஃபிசிக்கலான கண்ணு. ஆனால் இந்த 2 கண்ணால் பார்க்க முடியாததான் மனக்கண். அந்த மனக்கண் பேர் தான் கற்பனை. அந்த மனக்கண்ணுக்கு தான் பேர் என்னது? கற்பனை. இந்த 2 கண்ணால் பார்க்கறதற்கு தேவன் நம்மளை அழைக்கல. நம்ம எதெல்லாம் மனக்கண்ணிலே கற்பனையில் பார்க்குறோமோ அவைகளெல்லாம் இந்த 2 கண்ணால் பார்க்கும்படிக்கு தேவன் நம்மை தெரிந்து கொண்டு வந்திருக்கிறார். ஆபிரகாமை தெரிந்து கொண்டது எதற்குன்னா, இந்த 2 கண்ணை வச்சு நீ பாரு அப்படின்னு சொல்லும் போது கிழக்கும் மேற்கும் ஒரு 6 கிலோமீட்டர் தான் பார்க்க முடியும். ஆனால் அவன் மனக்கண்ணிலே கற்பனையிலே பார்க்கும்போது அவன் எவைகளெல்லாம் பார்த்தானோ, எங்கெல்லாம் சுற்றி திரிந்தானோ அவைகளெல்லாம் ஆபிரகாமுக்கு தேவன் எல்லைகளாக அவனுடைய சந்ததிகளுக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதுதான் கற்பனை. கற்பனைனா சிம்பிளி டு see what God sees. பக்கமா பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் பார்க்கறத நீங்க பார்க்கறதா கற்பனை. குமரிமுத்து என்ன பண்றான்? நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும், ஆனால் எங்கேயோ பார்க்குறான். ஆண்டவர் நம்மளை அழைக்கும் போது எதுக்கு அழைக்கிறார்னா, ஒரு காரியத்தை அவர் தயார் பண்ணி வச்சுட்டாரு. தயார் பண்ணி வச்சதை உங்கள்கிட்ட வந்து பாருன்னு கூப்பிட்றாரு. நீங்கள் கற்பனை பண்ணும்போது நான் பார்க்கிறத நீ பார்க்கிறாயா அப்படின்னு சொல்லி தேவன் என்ன பண்ணுறார்? அழைக்கிறார். தீர்க்கதரிசிகள்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கு கொள்றார். குயவனுடைய வீட்டுக்கு எரேமியா என்ன பண்ணுறான்? போகிறான். எரேமியா பார்க்குறான், ஒரு காட்சியை பார்க்குறான். 2 கண்ணை வச்சு ஒரு காட்சியை பார்க்குறான். ஆனால் 3ஆவது கண்ணை வச்சு இமேஜினேஷன், கற்பனையை வச்சு ஆண்டவர் அவன்கிட்ட பேசுகிறார். இதை மாதிரி தான் நான் இஸ்ரவேல் வீட்டாரை என்ன பண்ணுவேன்? வணைவேன் அப்படிங்கிறான். தீர்க்கதரிசிகள் எல்லாம் பார்த்தது இந்த 2 கண்ணை வச்சு பார்க்கும்படி அவர்கள் அழைக்கல. அவர் எதை பார்க்கிறாரோ அதை அவர்களும் தீர்க்கதரிசிகளும் பார்க்கும்படி பழைய ஏற்பாட்டில் எல்லா தீர்க்கதரிசிகளும் தேவன் என்ன பண்ணார்? அழைத்தார். புதிய ஏற்பாட்டில் அவருடைய பிள்ளைகளுக்கு நம்மை அழைத்திருக்கிறது எதற்குன்னா, நம்முடைய கண்ணை இலுமினேட் பண்ணுறதுக்கு. அவர் என்ன ஃபோட்டோகிராஃபி வச்சிருக்கிறாரோ அந்த ஃபோட்டோகிராஃபி, அந்த பிக்சரை நாம் பார்க்கும்படிக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னையிலேருந்து பின்னாடி திரும்பி சொல்லுங்க, இன்னொரு முறை ஆவியில சொல்லுங்களேன். ஆவியில நான் அவர் பார்க்கிறத நான் பார்ப்பேன். தேவன் என்னை அழைக்கிறார். இதனால அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவர் பார்க்கிறவைகள். நம்ம கையில் ஆண்டவர் கொடுத்துருக்கிற எல்லா வாக்குத்தத்தங்களும் அவருடைய கண்ணோட்டங்கள், அவருடைய திட்டங்கள். அந்த வாக்குத்தத்தத்துக்கு உங்களை பார்ட்னர்ஷிப்புக்கு அழைக்கிறார்னா, அவர் எதெல்லாம் பார்த்து முடித்து விட்டாரோ அதை நீங்கள் சிம்பிளி பார்க்கும்படிக்கு தேவன் உங்களை அழைக்கிறார். எபேசியர் 1:18 கருத்து என்ன சொல்லுதுன்னா, பிதா எவைகளெல்லாம் ஆயத்தம் பண்ணியிருக்கிறாரோ அவைகளை நாம் பார்க்கும்படிக்கு தேவன் நம்மை என்ன பண்ணியிருக்கிறார்? கற்பனை செய்யும்படி அழைத்திருக்கிறார். என் பிதா எனக்கு ஆயத்த பண்ணவைகள் எல்லாவற்றையும் என்னுடைய கற்பனையிலே நான் பார்க்கும்படிக்கு என்னை அழைத்திருக்கிறார். அதுதான் எனக்குள்ள சுதந்திரமே. ஹல்லேலூயா. அந்த சுதந்திரம் எவ்வளோ பவர்ஃபுல் நான் காமிக்கிறேன். நீங்கள் கற்பனை எவ்வளோ வேல்யூனா, கற்பனை எவ்வளோ பவர்ஃபுல்னா, இல்லாததை கூட கற்பனை பண்ண முடியும், இருக்கிறத கற்பனை பண்ணணும். எத்தனை பேர் கருப்பு எலிஃபெண்ட்டை பார்த்துருக்கீங்க? அப்படியே ஒரு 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 10 செகண்ட்ஸ் கண்ணை மூடுங்க. எல்லாம் சும்மா கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. எல்லாம் கண்ணை மூடுறீங்களா? இப்போ பாருங்கள், அப்படியே ஒரு கருப்பு எலிஃபெண்ட் உங்களுக்கு தெரியுதா? பாஸ்டர், எனக்கு அப்பளம் சிக்கனும் தான் தெரியுது. இந்த நேரம் நீங்கள் கருப்பு எலிஃபெண்ட்லாம் பார்த்தா கெடா கறி தான் தெரியுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரைட். இப்போ கண்ணை தருங்க. இப்போ பாருங்கள், இப்போ மறுபடியும் கண்ணை மூடுங்க. உங்களால் பிங்க் எலிஃபெண்ட்டை கற்பனை பண்ண முடியுமா? கேன் யூ இமேஜின் பிங்க் எலிஃபெண்ட்? ஒரு 5 செகண்ட்ஸ். பிங்க் கலர் எலிஃபெண்ட். சூப்பர். எத்தனை பேருக்கு பிங்க் கலர் எலிஃபெண்ட் பார்க்க முடியுது? பிங்க் கலர் எலிஃபெண்ட் உலகத்தில் இருக்கா? இல்லை. ஆனால் இல்லாததை உங்களால் என்ன பண்ண முடியுமா? பார்க்க முடியுதா? உண்மையிலே பிங்க் கலர் எலிஃபெண்ட் தெரிஞ்சதெல்லாம் கையை தூக்கணும். உண்மையிலே நான் பிங்க் கலர் எலிஃபெண்ட் என்னால் கற்பனை பண்ண முடியும். எலிஃபெண்ட்டை விட்டுருங்க, பிங்க் கலர் கெடாவை கற்பனை பண்ணுங்க பார்க்கலாம்.
முடியும். எல்லாம் சாத்தியம். கற்பனையில பாருங்க, எல்லாம் சாத்தியம். இந்த இடத்திற்கு தேவன் நம்ம என்ன பண்றாரு? அழைக்கிறார். அதனாலதான் அவர் பேர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவன். இல்லாததை என்னால் கற்பனை பண்ண முடியுமானால், அது தேவன் எனக்கு காண்பிக்கிறத நான் பார்க்க முடியுமானால், அவர் எதற்காக அழைக்கிறார்னா, இல்லை ஆனால் நீ கற்பனை பண்ணனா அது இருக்கும் அப்படிங்கிறாரு. இதுதான் ஆபிரகாம்கிட்ட சொல்றார், உனக்கு பிள்ளை இல்லை ஆனால் கற்பனை பண்ணு, வானத்தின் நட்சத்திரங்களை பாரு, நான் அதை பார்க்குறேன், நீ அதை பார்க்குறாயா, நான் பார்க்குறேன், நீ பாரு, கற்பனை பண்ணு, அது உனக்கு உண்டாகும் அப்படிங்கிறாரு. ஒரே கூட்டமாக இருக்கிறாங்க, ஒரே பாஷமாக இருக்கிறாங்க. அவங்க கற்பனை பண்ணால் அதை தடை செய்ய இந்த பூமியில் எதுவும் முடியாது. இவங்களை தடை செய்கிறதுக்கு தூதர்களை அனுப்பலை. ஏன் தூதனை அனுப்பலன்னு இப்போ புரியுதா? தூதனை அனுப்பினாலும் தூதனால் என்ன பண்ண முடியாது? தடுக்க முடியாது. யெகோவா தேவன் வந்து நின்று பார்க்குறாரு இவங்க தடை செஞ்சா. ஏன்னா அவ்வளோ பவரை நம்ம கையில் கொடுத்துருக்கிறாரு. அவ்வளோ பவர் நம்ம கையில் கொடுத்துருக்குறாரு. எல்லா கணவன்மார்கள், எல்லா ஃப்யூச்சர் கணவர்கள், எதிர்கால கடந்த கால எல்லா கணவர்களும் கையை தூக்குங்க. எல்லா பாய்ஸ், இப்போ ஆண்டவர் எதற்கு அழைச்சிருக்கிறார்னா, உன் மனைவி உன் வீட்டோரங்களிலே கனி தரும் திராட்சை கொடியை போல இருப்பாள். எத்தனை பேர் கற்பனை பண்ண முடியும்? பிங்க் எலிஃபெண்ட்டை கற்பனை பண்ணோம் பாஸ்டர், அது கூட இல்லாதவைகள். ஆனால் இதுக்கு வாய் அருள் என்ன சொல்றாரு, என்ன பாஸ்டர் இப்படி உண்மையெல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்கீங்க? உண்மையிலே நான் அழைக்கிறேன் எல்லா கணவர்களும், எல்லா வரும் ஆண்கள் எல்லாம் கரங்களை உயர்த்தி. இப்போ நீங்கள் இமேஜின் பண்ணணும். என்ன இமேஜின் பண்ணுறீங்கன்னா, என் வீட்டோரங்களிலே என் மனைவி கனி தரும் திராட்சை. இதுதான் வாக்கு தத்துவம். இது அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. செஞ்சு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வந்து நான் பார்க்குறத நீ பாரு அப்படிங்கிறாரு. நான் இன்னைக்கு பார்க்குறேன், என் வீட்டவர்களே என் மனைவி கனி தரும் திராட்சை செடி. இல்லைனாலும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க, சீக்கிரத்தில் கனியை கொடுப்பாங்க உங்களுக்கு. ஹல்லேலூயா. பக்கத்தில் ஹைஃபை கொடுங்க. நீங்கள் கற்பனை பண்ணால் எவ்வளோ பவராக கற்பனை பண்ணீங்களோ அவ்வளோ பவராக கனி சீக்கிரம் வரும். இப்போ மனைவிகள், வருங்கால மனைவிகள் எல்லாம், லேடிஸ் எல்லாம் அவங்க கரங்களை உயர்த்தி கணவனை குறித்து வாக்குத்தத்தம் என்ன சொல்லுது? கோடா கோடியாய் பெருகுவாய், வேற சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரிப்பார்கள். இப்போ மனைவிமார்கள், இப்போ எல்லாம் லேடிஸ் எல்லாம் உங்கள் கரங்களை உயர்த்துங்க. கரங்களை உயர்த்தி ஆண்டவர் உங்களை எதுக்கு அழைக்கிறார்னா, உங்களை கற்பனை செய்யும்படி அழைக்கிறார். கற்பனை என்பது தேவன் பார்க்கிறத நீங்கள் பார்க்கிறத ஒன்றே பேஜில் இருக்கிறது தான் ஆண்டவருடைய திட்டம். இந்த நாளில் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். வாக்குத்தத்தம் கொடுக்கிறதே அவருடைய கற்பனை தான் வந்து கொடுக்குறார். அந்த கற்பனை நீங்கள் கற்பனை பண்ண நீங்கள் எதெல்லாம் கற்பனை பண்ணுறீங்களோ அதெல்லாம் உங்கள் கண்கள், உங்கள் மனக்கண்கள் எவைகளெல்லாம் பார்க்குறீங்களோ அவைகளெல்லாம் உங்களுடைய மாமிச அதனால தான் கண்கள் யாவும் அவரை காணும். இந்த கண்கள் ரொம்ப முக்கியம். பார்க்கறது ரொம்ப முக்கியம். அதை பார்க்கும். இந்த நாளில் நீங்கள் கற்பனை பண்ணால், இப்போ எல்லாரும் சேர்ந்து உங்கள் பிள்ளைகளை குறித்து வாக்குத்தத்தம் இருக்கா? அப்பா அது வண்டியாக வரும் பாருங்க. கணவனை குறித்து வாக்குத்தத்தம்னா ஒன்று, அது பாஸ்டர் ஒன்று இருக்குது, ஆனால் எதை சொல்லணும்னே எனக்கு இப்போதைக்கு தெரிய மாட்டேங்குது. பிள்ளைகளை குறித்துனா இப்போ பாருங்கள், மஞ்சு அக்கா கூட்டினா ஒரு 200 வாக்குத்தத்தம் சொல்லுவாங்க. ஜான்சன் பிரதர் மாத்திரம் தான் கணவனை குறித்து அவங்க மனைவி நினைவுபடுத்துறாரு, ஏம்மா இந்த வாக்குத்தத்தம் இருக்கலாமா, இதை வச்சு ஜோமணுமா அப்படின்ட்டு. பிள்ளைகளை குறித்து என்ன வாக்குத்தத்தம் ஆண்டவர் சொல்றாரு? உன் பிள்ளைகள் ஒளிவ மர. கேன் யூ இமேஜின்? ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்துட்டாருன்னா, பெற்றோர்கள் எல்லாம் கரங்களை வைத்து, வரப்போகிற பெற்றோர்கள், இன்னும் எதிர்கால கடந்த கால எல்லா பெற்றோர்களும் கையை தூக்கி, என் பிள்ளைகள் ஒளிவ மரக்கன்றுகளை போல இருப்பாங்க. ஒளிவ மரக்கன்றுனா மினிமம் 2000 வருஷம் இந்த பூமியில் இருப்பாங்க. ஆமே. ஒளிவ மரக்கன்றை நீங்கள் கருவேப்பிலை பிடுங்கிற மாதிரி ஒளிவ மரத்தை கண்டு என்ன பண்ண முடியாது. கருவேப்பிலையை அசைக்கி அதை நட்டு இன்னொரு இடத்துல நட்டு வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் பிள்ளைகளை இந்த பூமியிலேருந்து பிடுங்கிறதுக்கு இந்த சக்தி இந்த பூமியில் இல்லை. அதான் ஆண்டவர் கற்பனை, அதான் ஆண்டவருடைய வாக்கு தத்துவம். எல்லா பெற்றோர்களும் கரங்களை உயர்த்தி, என் பிள்ளைகள்
ஒளிவ மர கன்றுகளை போல இருப்பார்கள். ஒளிவ மரம், அதான் தாவீது சொல்றான், நானோ தேவாலயத்திலே பச்சையான ஒளிவ மரம், பச்சையான ஒளிவ மரம். எல்லா இலையும் முங்கிருச்சு, அழிஞ்சிருச்சு. புறா போய் என்ன பண்ணுது, எல்லாம் தண்ணியில் அழுகி போயிட்டு ஒரு இலை என்ன ஆகலை. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்கள், உங்கள் பிள்ளைங்க இந்த உலகத்தில் ஆண்டவர் நாட்டின மகிமையின் விருட்சங்களாக இருப்பார்கள். அவங்கள பிடுங்கவே முடியாது. இதுதான் கற்பனை. எல்லாம் எழும்பி நின்று இப்போ நீங்கள் கற்பனை பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாம் எவ்வளோ அட்டகாசமான வாக்குத்தத்தங்களை தேவன் உங்களுக்கு கொடுத்துருக்கா தெரியுமா? அப்படியே கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே பிள்ளைகள் மேலே பக்கத்தில் இல்லைன்னா அவங்களுக்கு முன்னாடி அப்படியே உயர்த்துங்க. எங்கள் பிள்ளைகள் ஒளிவ மர கன்றுகளை போல இருப்பார்கள். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அவருடைய சமாதானம் பெரியவைகளாக இருக்கும். இந்த வசனம் இதை நாங்கள் கற்பனை பண்ணுறோம். ஆண்டவரே, இந்த நாளில் இதற்காக தான் தேவன் உங்களை அழைக்கிறார். ஆண்டவர் வானத்திலிருந்து இன்னைக்கு கேட்கிறாரு, நான் பார்க்கறத நீ பார்க்கறியா அப்படின்னு கேட்கிறாரு. நான் ஒளிவ மர கன்றுகள் போல இருப்பார்கள் நான் பார்க்கிறேன், நீ பார்க்கறியா ஒளிவ மர கன்றுகள் போல? உன் பிள்ளைகள் சத்துருக்களின் வாசல்கள் எல்லாம் முறியடித்து அவனுடைய பொசஷன் எல்லாம் மீட்டு அவையெல்லாம் திருப்பி கொள்வார்கள். அவங்க சமாதானம் இந்த உலகத்தில் பயங்கரமா இருக்கும். அவங்கள தடுக்க முடியாது. 1000 மடங்குக்கு நான் ஆசீர்வதிப்பேன்னு நான் பார்க்கிறேன், நீங்க பார்க்கறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. பார்க்குறவங்களாம் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே இந்த நாளிலே எங்கள் காட்சி விஸ்தாரமாய் மாறட்டும், எங்களுடைய பார்வை என்லார்ஜ் ஆகட்டும், எங்களுடைய பார்வை என்லார்ஜ் ஆகட்டும். அதனால தான் யாபேஸ்னு ஒரே ஒருத்தன் தான், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என் எல்லைகளை விரிதாக்கும் சொன்ன உடனே அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு செய்தருளினார். ஏன் தெரியுமா? அவன் ஒருத்தன் தான். ஆண்டவர் என்ன கற்பனை வச்சிருக்கிறார் அதை அவன் பார்த்தான். மற்ற எந்த கோத்திரத்தில் இருக்கிற எல்லாம் சொன்னாரு, நீ எவ்வளோ எல்லை வேணுமோ எடுத்துக்கோடா அப்படின்னு. ஆனால் ஒருத்தன் கூட ஆண்டவர் வந்து கேட்கல. இன்னைக்கு எல்லாம் இந்த வசனத்தை தப்பா யாபேஸுக்கு செஞ்சா உங்களுக்கு செய்வாரா? யாபேஸுக்கே செஞ்சாதான் எனக்கு செய்வார், அப்படிதான் நான் பார்க்கணும். யாபேஸ் பிள்ளை கிடையாது. இந்த நாளில் தேவரீர் என்னை எல்லா பிஸ்னஸ் மேனும் கையை தூக்குங்களேன். இங்கே பாருங்களேன், 1 ஸ்ட்ரீம் இன்கம், ஒரு வழி வருமானம் உள்ளவங்களாம் கையை தூக்குங்க. கற்பனை பண்ணணும், ஒரு 10 வழியில் வருமானம் வைக்கணும். 10 ஒரு வழி நின்னா 10 வழி. இந்த கொரோனா வந்தப்போ தான் உங்களுக்குலாம் புரிஞ்சிருக்கும். ஒரு வழி இன்கம் புரிஞ்சவங்கலாம் கை தூக்குங்க. ஒரு வழி இன்கம் போதாது. ஒரு பில்லு கட்டினா ஒரு வழி இன்கம் போயிடும். கற்பனை பண்ணுங்க, கோடா கோடியாக நாங்கள் பெருகுவோம், கோடா கோடியை நாங்கள் பெருகுவோம், கோடிகளை நாங்கள் எண்ணுவோம், தேவனுடைய ராஜ்யத்துக்கு கோடிகளை நாங்கள் விதைப்போம். கற்பனை பண்ணுங்க. ஏங்க யோகா, ஈஷா, அந்த மையம் இந்த மையம்னு சொல்லி எதை அழைக்கிறாங்க தெரியுமா? இதுக்கு தான் அழைக்கிறாங்க, கற்பனை பண்ணுன்னு அழைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், கற்பனை பண்ணிட்டா இது யாரும் என்ன பண்ண முடியாது, தடை பண்ண முடியாது. எல்லாம் கரங்களை உயர்த்தி உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் கோடா கோடியாய் பெருகும்படிக்கு நாங்கள் கற்பனை பண்ணுகிறோம். வியாதிகளை உன்னிலிருந்து நான் விளக்குவேன்னு சொல்லி இருக்கிறார். அதை கற்பனை பண்ணால் இந்த நாளில் வியாதிகள் ஒன்றும் என வீட்டுக்கு வராது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இதுதான் அவர் கற்பனை. இந்த நாளில் அவர் வார்த்தை, அவர் செய்ததை உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறார். நான் பார்க்கறத நீ பார்க்கறியா? நான் பார்க்கறத நீ பார்க்கறியா? வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. நீ போகும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய், நீ திரும்பி வரும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய், நீ பட்டணத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய், நீ வெளியே போகும்போது ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய். உன் களஞ்சியங்கள் எல்லாம் ஆசீர்வாதத்தினாலே நிரம்பி வழியும். உன் மா பிசைகிற தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். உன்னுடைய எண்ணெய் பாத்திரம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், அது நிரம்பி வழியும். இவைகள் எல்லாம் அவர் பார்க்கிற கற்பனை. ஆனா இதை நீங்க பார்க்கிறீங்களா? அதான் மேட்டர். எல்லாம் கரங்களை போய், ஓ என் தேவன் பெரியவர், நம் தேவன் நல்லவர், என் தேவன் பெரியவர், என் தேவன் நல்லவர், அவரை விசுவாசி உனக்கு எல்லாம் வாய்க்கும். உன் தேவனை விசுவாசி உனக்கு எல்லாம்
கட்டளையிட நிற்க. அப்படியே எல்லாரும் சேர்ந்து நம் தேவன் பெரியவர், நம் தேவன் நல்லவர், நம் தேவன் பெரியவர், நம் தேவன் நல்லவர். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை, என் தேவனால் கூடாதது ஒன்றும். இந்த நாளில் வந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கற்பனைக்குள்ளாக கர்த்தர் நீர் அழைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வீண் சிந்தையிலிருந்து ஆண்டவரே அவைகளை வேர் பிரித்து, வீண் சிந்தனையிலிருந்து வேர் பிரித்து ஆண்டவரே இந்த நாளிலே தேவனுடைய திட்டங்களை மனதில் வைப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கற்பனையை நீங்க மனசுல வைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். பிரகாசம் உள்ள மனக்கண்கள், பிரகாசம் உள்ள கற்பனையின் கண்கள் இந்த நாளிலே உருவாகட்டும், உண்டாகட்டும். எல்லாம் நீங்க பார்க்கிறத பார்க்கட்டும், எல்லாம் நீங்க பார்க்கிறத பார்க்கட்டும். எல்லாம் ஆவில ஒரே ஒரு வார்த்தையை பரலோகத்துக்கு நேராக உங்க கையை உயர்த்தி நீங்க சொல்லுங்களேன், ஆண்டவரே இந்த நாள் முதற் கொண்டு நீங்க எதை பார்க்கிறீங்களோ அதையே நாங்கள் பார்க்கிறோம். மனுபுத்திரனே நீ காண்கிறாயா, நீ காண்பது சரியே அப்படிங்கிறார். நீ காண்பது சரியே, நீ காண்பது சரியே.